ஹாய், நான் டாக்டர் மங்களச்சுடா. சின்ஸ் இந்த ஜூலை மந்த் ரொம்ப கிளவுடியாவும் ரெய்னியாவுமே இருக்கு. ஸ்னீசிங் பிளஸ் ஹெட்ஏக் மாதிரியான சிம்டம்ஸ் நிறைய பேருக்கு வருது. திஸ் இஸ் பிகாஸ் உங்க உடம்பு ஹீட் ஆகுது, அதனால இன்டர்னலா ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. அது ஏன்னா சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த சில் கிளைமேட்டை வித்ஸ்டாண்ட் பண்றதுக்கு. இதை சப்சைட் பண்றதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். எல்லா கிளைமேட்லயும் நீங்க சில் வாட்டர் தான் யூஸ் பண்ணியிருந்தாலும் இந்த கிளைமேட்ல ஒரு வார்ம் ஒரு ஹாட் வாட்டர் குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது பெஸ்டா இருக்கும். உங்களுக்கு ஃபேவரட்டான எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்டீம் இன்ஹாலேஷன் மாதிரி பண்ணிக்கலாம். மஞ்சள் மிளகு மாதிரி ஒரு உச்சி பொடி பயன்படுத்திக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. கோகோனட் ஆயில ஒரு பீல்டு ஜிஞ்சர் பிளஸ் சின்ன வெங்காயம் சேர்த்து பாயில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எண்ணெயில 2 கார்லிக் போட்டுட்டு காதுகளுக்கு 2 சொட்டு விட்டுட்டும் வரலாம். இன்ஸ்டன்டான ஒரு ரெமெடி அப்படின்னா ஒரு காம்போவா 2 to 3 கார்லிக் பாட் பிளஸ் சீரகம் பனைவெல்லம் சேர்த்து ஒரு டிகாக்ஷனா பயன்படுத்திட்டு வரலாம். பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிறதுக்கு ஹேண்ட் கிளவுசஸ் மாதிரி யூஸ் பண்ணி கிளாத்ஸ் வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்டா இருக்கும். பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆனாதான் நம்ம உடம்புல இருக்கிற ஹோமியோஸ்டாசிஸ் நார்மலா மெயின்டைன் ஆகும். ஸ்டே டியூன். தேங்க்யூ.